அன்பு நேயர்களுக்கும் அருமை கவிஞர்களுக்கும் அன்பன் கவிஞனின் இனிய காலை வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய தலைப்பு அச்சமில்லை. அச்சமின்றி வாழ்ந்ததெல்லாம் மிச்சமின்றி போகுது. அச்சமின்றி வாழ்ந்ததெல்லாம் மிச்சமின்றி போகுது. துச்சமாக எண்ணியது துணிந்து வந்து வாட்டுது. அச்சமின்றி வாழ்ந்ததெல்லாம் மிச்சமின்றி போகுது. துச்சமாக எண்ணியது துணிந்து வந்து வாட்டுது. மிச்சமாக இருந்ததெல்லாம் கச்சை கட்டி நிக்குது. மிச்சமாக இருந்ததெல்லாம் கச்சை கட்டி நிக்குது. உச்சிகால பூசை போல உள்ளமெல்லாம் நடுங்குது. உச்சிகால பூசை போல உள்ளமெல்லாம் நடுங்குது. தொற்று நோயும் வந்ததாலே பற்றும் கூட குறைந்தது. தொற்று நோயும் வந்ததாலே பற்றும் கூட குறைந்தது. தொலைதூரம் கொண்டு சென்று குழி தோண்டி புதைக்குது. தொலைதூரம் கொண்டு சென்று குழி தோண்டி புதைக்குது. அச்சம்தானே மிச்சமாச்சு, அன்பு கூட முடங்கியாச்சு. அச்சம்தானே மிச்சமாச்சு, அன்பு கூட முடங்கியாச்சு. ஆசை வார்த்தை பேசக்கூட அடியோடு மறந்து போச்சு. அச்சம்தானே மிச்சமாச்சு, அன்பு கூட முடங்கியாச்சு. ஆசை வார்த்தை பேசக்கூட அடியோடு மறந்து போச்சு. அடுத்து வரும் தொற்று நோயை அடித்தபடி துரத்துதற்கு அதற்கேற்ப மருந்துகளை அகில முழுக்க அறிந்துமாச்சு. அடுத்து வரும் தொற்று நோயை அடித்தபடி துரத்துதற்கு அதற்கேற்ப மருந்துகளை அகில முழுக்க அறிந்துமாச்சு. இத்தரையில் இனிமேலும் எங்களுக்கு அச்சமில்லை. இத்தரையில் இனிமேலும் எங்களுக்கு அச்சமில்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. வணக்கம். அன்பன் கவிஞன்.